எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு பார்த்தோம்னா, வேதம் அன்று முழுமையாக எழுத்தில் கொடுக்கப்படவில்லை. தேவனுடைய சித்தத்தை ஒரு மனிதன் புரிந்து கொள்வதற்காக தேவன் பிரத்யட்சமாக சில காலங்கள்ல தன்னுடைய சித்தத்தை நேரடியாக வெளிப்படுத்துவதற்காக கடவுள் கொடுத்த ஒரு வழிமுறை தான் இந்த சீட்டு போடுது. அவங்களுக்கு புரியுதா? இது எல்லா காலத்திலையும் செய்யணுங்கிறதுக்காக ஆண்டவர் இதை ஒரு கட்டளையாக கொடுக்கவில்லை. எங்கேயுமே இதை கட்டளையா நம்ம பார்க்க முடியாது. இந்த வழிமுறைகளை அந்தந்த காலங்கள்ல கர்த்தர் தன்னுடைய சித்தத்தை வெளிப்படுத்துவதற்காக அவர் பயன்படுத்தினார் என்று பார்க்கிறோம். அதை வழிமுறை செய்தார், அதன் மூலமாக தன்னுடைய சித்தத்தை வெளிப்படுத்தினார். வேதம் அன்று முழுமையாக எழுதி முடிக்கப்படவில்லை. ஆனா இன்றைக்கு நிலைமை அப்படி இல்லை. வேதம் முழுமையாக எழுதி முடிக்கப்பட்டு நம்முடைய கைகளில் இருக்கிறது. தேவனுடைய சித்தத்தை பற்றி வேதத்தை தாண்டி நாம் வேறு எங்கும் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.